ஹாய் ஆல், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ. வந்து ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். இது வந்து கன்வெர்ட்டபிள். அண்ட் நான் வெளியில் வந்து எனக்கு நிறைய மேக்னெட்ஸ்லாம் வச்சு ஸ்பேஸ் கவர் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதா பிடிக்கும். அதனால் இந்த ஒரு 2 க்யூட் மேக்னெட்ஸ் நான் வந்து அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லேயரில் நான் ஐஸ் ட்ரே வச்சுருக்கேன். இந்த ஸ்பேஸை மேக்ஸிமம் நான் வந்து கவர் பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ தட் வந்து நம்ம வந்து ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரேயில் நான் என்னோடய சீஸ், அப்புறம் பன்னீர் அண்ட் கார்லிக் பட்டர் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இந்த பட்டர் கண்டெய்னரில் பட்டர் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நார்மல் அன்சால்டட் பட்டர் அண்ட் இது வந்து கார்லிக் பட்டருன்றதுனால நான் இதை தனியாக சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ட்ரேயில் என்னோடய சாக்லேட்ஸ், க்ரீம் அண்ட் டெசர்ட் ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதான் என்னோடய ஃப்ரீசர் ஆர்கனைசேஷன். அண்ட் இந்த பக்கம் இருக்கிற ட்ரேவை நான் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதனால் எனக்கு வந்து இங்கே ஸ்பேஸ் வந்து பத்தாமல் இருக்குன்றதுனால இந்த ட்ரே யூஸ் ஆகலைன்றதுனால ரிமூவ் பண்ணியாச்சு. இங்கேயுமே நான் வந்து ஃப்ரிட்ஜ் மேட்ஸ் போட்டிருக்கேன். இந்த கார்னர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் லைனர்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இயரில் நான் வந்து இட்லி மாவு வச்சுருக்கேன். அண்ட் இந்த சைடில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு புல்லோட் ஆர்கனைசர். ஸோ நான் இதில் வந்து தக்காளி வச்சுருக்கேன். ஸோ ரேப்பிடாக வந்து நம்ம தக்காளி யூஸ் பண்ணுறதுனால இதில் இருந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நாங்கள் டெய்லியுமே குக்கும்பர் எடுத்துக்கிறதுனால இது குக்கும்பரையும் வந்து நான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். அண்ட் இதில் வந்து கிரேப்ஸ் வச்சுருக்கேன். அண்ட் கொஞ்சம் லிச்சியும் வந்து இந்த ஆர்கனைசரில் வச்சுருக்கேன். ஸோ இந்த ரேக் வந்து ஸ்பெஷலி ஃபார் ஃப்ரூட்ஸ். இந்த ஆர்கனைசரில் நான் வந்து கேரட்ஸும் ஸ்வீட் கார்னும் வச்சுருக்கேன். அண்ட் இந்த ஆர்கனைசரில் பீன்ஸும் கேப்சிகமும் வச்சுருக்கேன். கண்டெய்னரில் நான் வந்து கேபேஜ் வச்சுருக்கேன். இந்த செராமிக் ஒயிட் கண்டெய்னரில் கர்டு வந்து வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் பைனாப்பிள் ஸ்லைஸ் பண்ணி இதையும் இங்கே வச்சுருக்கேன். இந்த ட்ரேவில் நம்மளோட சாஸஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஃப்ரெஷ் பாக்ஸில் நான் பப்பாயா, காலிஃப்ளவர் அண்ட் சம் ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன். ட்ரேயில் நான் இங்கே எக்ஸ் வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் வந்து கோகோனட் வந்து கட் பண்ணி இந்த ட்ரேயில் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் பச்சை மிளகா வந்து காம்பு கிள்ளிட்டு அதையும் இந்த டிஷ்யூ பேப்பரில் வந்து வச்சு வச்சுருக்கேன். இங்கே இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸில் வந்து லெமன்ஸை வந்து வாட்டரில் போட்டு இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அண்ட் பீல் த கார்லிக்ஸ் வந்து இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அண்ட் சின்ன வெங்காயம் வந்து பிரித்ததுக்கப்புறமா அதோடய லெஃப்ட் ஓவர்ஸை வந்து நம்ம இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டா கொஞ்சம் நாளுக்கு வரும். இல்லைன்னா அந்த மாய்ஸ்சர் வந்து கெட்டு போயிடும். இந்த கண்டெய்னரில் நான் இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை அண்ட் புதினா வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம மூணுமே இதில் இருக்கிறதுனால எப்போ வேணும்னாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் கீழே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு டெய்லி வந்து அதை எடுத்து ஊற்றிட்டு திரும்பியும் நியூ தண்ணி ஊற்றி இதை வந்து வச்சுக்கலாம். இது இப்படி வைக்கும் போது உங்களுக்கு நிறைய நாளுக்கு வரும். அண்ட் ஒரே கண்டெய்னரில் உங்களுக்கு மூணுமே வந்து இருக்கும். இந்த கண்டெய்னரில் நீங்கள் மில்க் ஊற்றி வைக்கும் போது 3 days ஆனாலுமே வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் போது உங்களுக்கு திங்ஸ் எல்லாமே நீட்டாக கண்ணுக்கு தெரியும். அண்ட் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.